அனைவருக்கும் வணக்கம். இந்த மழைக்காலத்துல நம்ம ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு என்னென்ன முக்கியமான செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, செய்யக்கூடாதது என்னன்றத ஆயுர்வேதம் ரொம்ப தெளிவா சொல்லுது. சுருக்கமா இன்னைக்கு பார்க்கலாம். என்னென்ன பிரச்சனைகள் இப்ப அதிகமாயிட்டு இருக்கும் எல்லாருக்குமே தெரியும். சளி, இருமல், காய்ச்சல், உடம்பு வலி, எப்பவும் தூங்கிட்டே இருக்கணும்ன்ற ஒரு சோம்பேறித்தனம். அது மட்டும் இல்ல, இந்த நேரத்துலதான் டெங்கு அதிகமா பரவிட்டு இருக்கு. காலரா, டைபாய்டு, தென் ஹெச்பி, ஹெப்படைட்டிஸ் ஏ, இது எல்லாமே அதிகமாகக்கூடிய ஒரு காலம் இது. அப்ப இந்த நேரத்துல நம்ம எப்படி இந்த மழையை வரவேற்கணும், இந்த மழையை பார்த்து ஆனந்தமா நம்ம அனுபவிக்கணும்னா நம்ம உடம்புல என்ன தேவை? உடலினுடைய நோய் எதிர்ப்பாற்றல் ரொம்ப சிறப்பா இருக்கணும். அவங்க நோய் எதிர்ப்பாற்றல் சிறப்பா இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? என்னென்ன செயல்களால நம்ம எதிர்ப்பாற்றல் குறையுதோ அதை நம்ம செய்யக்கூடாது, அப்படிதானே? அப்போ இந்த நேரத்துல நம்ம அதிகமான எளிதில் ஜீரணம் ஆகாத உணவுகளை சாப்பிட்டோம்னா, ஃபாஸ்ட் ஃபுட் அதிகமா எடுத்தோம்னா, வெளியில சாப்பிட்டோம்னா நம்ம உடம்பினுடைய ஜீரணம் பாதிக்கப்படும். ஏன்னா வாத பித்தோத்தரே, இந்த நேரத்துல உடலினுடைய வாதத்தினுடைய வறட்சி தன்மையும் பித்தத்தினுடைய உஷ்ணத்தன்மையும் அதிகமா இருக்கிறதுனால குடலில் ஜீரண சக்திகள் பலகீனமாக இருக்கும். உடல் வறட்சியா இருக்கும் பொழுது அதிகமான அளவுல நம்ம உடல் இந்த இன்ஃபெக்ஷனுக்கு எளிதில் பாதிக்கப்படும். அப்போ நம்ம உண்ணக்கூடிய உணவுகள் நம்ம வீட்டுல சமைச்சதா இருக்கணும். எளிதில் ஜீரணமாகக்கூடிய சிறுதானியங்கள் போன்ற இந்த பார்லி, இது போன்ற பொருட்களை செய்ததா இருந்துட்டு இருக்கணும். ஆகாரத்தை நன்றாக மென்று சாப்பிடணும். குடிக்கக்கூடிய தண்ணீரை, பச்சை தண்ணீரை குடிக்கிறதை விட வெதுவெதுப்பான வகைகளை தண்ணீரை குடிக்கிறது மிக மிக சிறந்தது. உடல் பலகீனமாக இருக்கிறவர்கள் நன்றாக கொதிக்க வைத்து ஆரிய குடிநீரை நாம் குடிக்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். அப்போ சாதாரண தண்ணீர் குடிக்கிறதை விட அந்த வெதுநீர்ல கொஞ்சம் இஞ்சி துண்டோ, இல்லைன்னா கொஞ்சம் ஏலக்காய், ஜீரகம் போட்டு, இல்ல கருவேப்பிலை, கொஞ்சம் மிளகு சேர்த்து, மஞ்சள், பால் குடிக்கக்கூடிய பால்ல கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து இது குடிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. பால் குடிக்கிறதை விட வெண்ணெய் கடைந்த அந்த மோர் குழம்பு இருக்குல்ல, அது ரொம்ப சிறப்பான வகையில பலன் கொடுக்கும். அப்போ பழங்கள் சாப்பிடலாமா நிறைய பேருக்கு சந்தேகம் இருந்துட்டு இருக்கும். கண்டிப்பா இந்த சீசன்ல கிடைக்கக்கூடிய விட்டமின் சி சத்துக்கள் நிறைந்த ஆரஞ்சு, நெல்லிக்காய் எல்லாம் சாப்பிடுறது உடலுக்கு இந்த சளி தொந்தரவுகள் நம்ம பாதுகாக்கும். அந்த இருமல் தான், வறட்டு இருமல் தான் எங்க பார்த்தாலும் அதிகமா இருந்துட்டு இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்கள் என்ன பண்ணணும்? அதிமதுரம், லிக்கரைஸ் சொல்லக்கூடிய அதிமதுரம் சின்ன சின்ன கட்டைய வாயில போட்டு மென்னு சாப்பிடுறது நல்லது. ஏலக்காய வாயில போட்டு மென்னு சாப்பிடலாம். தினமும் 5 மிளகு ஒரு வெற்றிலையில் கடித்து மென்று வெதுநீர் குடிக்கிறது மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கும். குடிக்கக்கூடிய பால்ல பனங்கற்கண்டோ இல்ல அதனோட சேர்த்து நல்மிளகும் சேர்த்து சாப்பிடுறது மிகச்சிறந்த ஒரு ஆரோக்கியத்தையும் நல்ல ஒரு ஜீரணத்தையும் கொடுக்கும். அசைவ பிரியர்களாக நீங்க இருந்தீங்கன்னா முடிந்த வரைக்கும் இந்த மழைக்காலங்கள்லயும் குளிர்காலங்கள்லயும் அசைவ உணவுகளை குறைச்சுக்கோங்க. சார், என்னெல்லாம் அசைவம் சாப்பிடாம ஒரு நாள் கூட உயிர் வாழ முடியாதுன்னு சொல்றீங்களா? பிரச்சனை இல்ல. அந்த அசைவ அந்த துண்டுகளா இல்லாம ஏதாவது கொஞ்சம் எலும்பு சூப்பு, வால் சூப்பு, கால் சூப்பு எல்லாம் போட்டு அந்த மாதிரி சூப் வகையில குடிக்கிறது ஓரளவுக்கு பலன் கொடுக்கும். அப்படியே இல்ல சார் சாப்பிட்டே ஆகணும்னு சொல்றவங்க இரவு உணவை தவிர்த்து மதிய நேரங்கள்ல கொஞ்சம் அசைவதை மென்னு சாப்பிடலாம். முடிஞ்ச வரைக்கும் லகுவான உணவு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை விட ரொம்ப முக்கியம் காலையில எந்திரிச்சோன்னு என்ன செய்யணும்? முக்கியமா காலையில எந்திக்கணும். இந்த குளிர்காலத்துல இன்னும் கொஞ்சம் போர்வையை போட்டுட்டு தூங்கணும்ன்ற ஆசை இருக்கும். காலையில எழுந்து உடற்பயிற்சியும் மூச்சு பயிற்சியும் நாம் தொடர்ந்து செய்தா இந்த வைரஸ், பாக்டீரியா, இந்த ஃபங்கல் போன்ற இன்ஃபெக்ஷன்ல இருந்து நம்ம பாதுகாக்க முடியும். இந்த குளிர்காலத்தில் நிறைய இந்த ரேஷஸ் சம்பந்தமான, ஸ்கின் அலர்ஜி சம்பந்தமான தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். என்ன காரணம் பாத்தீங்கன்னா, இந்த நேரத்துல நல்ல சுள்ளுன்னு இருக்கலாம், பஜ்ஜி போட்டு நல்ல எண்ணெய் பலகாரங்கள் உப்புலாம் சுள்ளுன்னு போட்டு சாப்பிடும் போது உப்பு தின்னா தண்ணி குடிக்கான்ற மாதிரி எந்த அளவுக்கு அதிகமான உப்புகள் நிறைந்த உணவுகளை நாம் சாப்பிடுகின்றோமோ நம்ம உடல்ல அந்த நீரினுடைய அம்சமும் அதிகமாகிடும். அதை எளிதிலாக ரத்தத்தினுடைய அலர்ஜி தன்மை உடல் முழுவதும் பரவுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ உண்ணக்கூடிய உணவுகள் அதிகமான உப்பு இல்லாததுமாய் நம்ம பார்த்துக்கணும். முக்கியமாக டெங்கு பாத்தீங்கன்னா அதிகமா பரவிட்டு இருக்கு. இது காரணம் என்ன? கொசுக்களால் பரவுது. கொசு எப்படி பரவுது? தேங்கிய நீரினால் பரவுது. நீர் எப்ப தேங்கும்? மழை காலத்துல தேங்கும். நமக்கு கண்ணுக்கு தெரிந்து நம்ம சுற்றுப்புறத்தில், நம்ம வீடுகளிலோ தேவையற்ற இடங்களில் நீங்கி கெட்டி இருக்கக்கூடிய அந்த நன்னீரை, அந்த மழை நீரை அகற்றுவதற்கு நாம் முயற்சி செய்யணும். இல்ல அந்த இடத்துல 2 மூடி
மண்ணெண்ணையாவது ஊத்தி விட்டாச்சுன்னா ஓரளவுக்கு இந்த கொசுக்களின் பெருக்கத்தை நாம் தவிர்க்க முடியும். தென் இந்த காலராலாம் வருது சார், டைபாய்ட்லாம் வருது. இது எதனால வருது? ஒரு தவறான, ஒரு சுத்தம் இல்லாத, ஒரு மாசுபான உணவு மற்றும் நீரின் மூலமாக வருகின்ற ஒரு தொந்தரவா இருக்கிறதுனால முடிந்தவரை உணவுகளையும் ஆகாரத்தையும் நீராகாரத்தையும் வீட்டிலிருந்து சாப்பிடுறது ரொம்ப ரொம்ப சிறந்த பலன்களை கொடுக்கும். சார், ஆயுர்வேதத்துல என்னென்ன மெடிசன்ஸ் எல்லாம் இருந்துட்டு இருக்கு. அருமையான இந்த நேரத்துல நம்மை காக்கக்கூடிய ஒரு கவச குண்டலம் போன்று அமிர்தோத்திரம் கஷாயம், தசமூலம் கடத்தராயம் கஷாயம், தாலிசாதி சூரணம், ராசநாதி சூரணம், குழந்தைகளுக்கு ஏற்ற ரஜன்யாதி சூரணம்னு அரவிந்தாசம் எண்ணற்ற மருந்துகள் இருக்கு. அருகில் இருக்கக்கூடிய நல்ல மருத்துவர்களின் ஆலோசனையின் பேர்ல நாம எடுத்துக்கணும். சார், பொதுவா ஏதாவது சாப்பிடுற மாதிரி சொல்லுங்க. செவனப்பிராசம் சொல்லக்கூடிய நெல்லிக்காய் லேகியம் விட்டமின் சி சத்துக்கள் நிறைந்தது, நோய் எதிர்ப்பாற்றலை மேம்படுத்துறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அப்போ வேற ஏதாவது புதுசா ஏதாவது பண்ணுமா சார்? ஒண்ணும் பண்ண வேண்டாம். அடிக்கடி இந்த நேரத்துல பகல் நேரத்துல தூங்குறத நாம் தவிர்க்கணும். உடற்பயிற்சியை கரெக்டா செய்யணும். ஆகாரத்தை, இரவு நேர ஆகாரத்தை எந்த அளவுக்கு சீக்கிரமா, எந்த அளவுக்கு கம்மியா சாப்பிட முடியுமோ சாப்பிடணும். அசைவ உணவுகளை சாப்பிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிடுறது தப்பு. அப்போ ஆகாரத்தை சாப்பிட்டு குளிர்ந்த நீர் சாப்பிடுறது தப்பு. வெதுவெதுப்பான ஒரு உடல், ஆரோக்கியமான ஒரு மனம், இதனோடு சேர்த்து இந்த மழைக்காலத்தை நாம் இனிமையாக எதிர்கொண்டால் ஆனந்தமாக இந்த மழையை ரசிக்கலாம், மழையில் நனைந்து பாடலாம். சரிங்களா? என்றும் நலமுடன் வாழ அன்புடன் டாக்டர் சுந்தர் பரமார்த்தலிங்கம். நன்றி.